ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு வீட்டு குறிப்பு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் நம்ம அதிகமாக வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து நம்ம வெளியில் வச்சுருந்தோம்னாக்கா வாடி போயிடும். அதனால இது போல் ஒரு நூல் துண்டில் வச்சு நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. டைட்டாக சுற்றிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 4 நாள் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்கும். அப்படி உங்கள் ஃப்ரிட்ஜில் நீட்டமாக முருங்கைக்காய் வைக்க முடியலன்னா 2ஆக கட் பண்ணி கூட இதை மாதிரி ஒரு துணியில் சுற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து கட் பண்ணி சுருட்டி வச்சுருந்தேன். நீங்கள் இதை டைட்டாக சுற்றலை அப்படின்னாக்கா ஒரு நூல் போட்டு கூட கட்டி வச்சுக்கலாம். இந்த முருங்கைக்காய் வச்சு நான் கிட்டத்தட்ட 1 வாரம் ஆகுது. 1 வாரமாக அப்படியே இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த முருங்கைக்காய் ஃப்ரிட்ஜில் வச்சு 1 வாரம் ஆகுது, அப்படியே தான் இருக்குது. இதுவும் இப்படியும் உங்களால் செய்ய முடியல அப்படின்னாக்கா பிளாஸ்டிக் டப்பா இருந்தால் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக வந்து கருவேப்பிலை. நம்ம வந்து பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த டப்பாவை தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அந்த டப்பாவை தூக்கி போடாமல் அதை நல்லா கழுவிட்டு இதை மாதிரி கீரைகளை ஸ்டோர் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து 1 மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும். சூப்பராக இருக்கும். எதுவுமே ஆகாது. ஆனால் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது இதில் அழுகின இலைகளோ தண்ணீரோ இருக்கக்கூடாது. கவனமாக பார்த்துக்கணும். அடுத்ததை வந்து பச்சை மிளகாயை காம்புகளை நீக்கிட்டு இது போல் நல்லா கழுவிட்டு ஒரு நூல் துண்டில் போட்டு நல்லா உலர்த்திக்கோங்க. ஈரை இல்லாதபடி நல்லா உலர்த்திக்கணும். அதுபோல் பச்சை மிளகாயில் அழுகல் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா உலர்த்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம வந்து டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எந்த காய்கறியாக இருந்தாலுமே நீங்கள் பிளாஸ்டிக் டப்பா இதை மாதிரி துணி இதில் சுருட்டி வச்சிங்கனாக்கா அது அப்படியே இருக்கும். கெட்டு போகாது சீக்கிரமாக. இப்போ வந்து நல்லா உலர்ந்துடுச்சு, தண்ணீரே இல்லை. இப்போ வந்து நம்ம இந்த டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கலாம். இது வந்து 1 மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும், கெட்டே போகாது. ஆனால் கருவேப்பிலை, கீரைகள் இதை மாதிரியான பொருள்கள்லாம் வைக்கும்போது ஃப்ரீசரில் வைக்காதீங்க. ஃப்ரீசரில் வச்சாக்கா கருப்பு கலரில் மாறிடும். நீங்கள் எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சே பயன்படுத்துங்க. ஃப்ரிட்ஜில் வச்சாலே கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.